ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு கோதைஸ் கிச்சன் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது சுண்டக்காவை வச்சு ஒரு துவையல் எப்படி பண்ணுறதுங்கிறத பார்க்க போகிறோம் இந்த தோவையல் இட்லி தோசை தயிர் சாதம் சாம்பார் சாதத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் சுண்டக்காய் உஷ்ணத்தன்மை கொண்ட ஒரு காய் இந்த காயை நம்ம சளி இருக்கும் போது சாப்பிட்டோம் அப்படின்னா நம்மளோட சளி குடையும் இந்த சுண்டக்காய் செடி எங்கள் பக்கத்து வீட்டு ஆண்டி வீட்டில் இருக்குது அவங்க பர்மிஷனோட இன்னைக்கு நம்ம சேனலுக்கு கொஞ்சமாக கேட்டிருக்கோம் படிச்சுக்க சொல்லி பர்மிஷன் கொடுத்துருக்காங்க பாருங்கள் காய் எவ்வளோ அழகாக சூப்பராக இருக்குது பாருங்கள் பூவும் நிறைய விட்டுருக்கு காயும் அவ் நிறைய இருக்குது இதில் இன்னைக்கு நமக்கு தேவையான அளவுக்கு எடுத்துக்கலாம் இதை நான் பறித்து கழுவி ஒரு பவுலில் எடுத்து வச்சுருக்கேன் இது ஒரு நூறு கிராம் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன் சின்ன வெங்காயம் ஒரு பத்து சின்ன வெங்காயம் பூண்டு ஒரு ஆறு பல் தக்காளி ஒன்று உப்பு தேவையான அளவு புளி சிறிதளவு காஞ்ச மிளகாய் ரெண்டு பெருங்காயத்தூள் கொஞ்சம் ஒரு கடாய் ஹீட் பண்ணி ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன் எண்ணெய் நல்லா சூடாகிடுச்சு இது கூட நம்ம வெங்காயத்தை சேர்த்து ரெண்டு செகண்ட் வதக்கிட்டு பூண்டு போட்டுக்கலாம் பூண்டு சேர்த்தாச்சு இப்போ இது கூட நம்ம சுண்டக்காவை முழுசாகவே சேர்த்துக்கலாம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு நம்ம த்ரீ மந்த்ஸ்க்கு கொடுக்கா பூச்சி மருந்து எடுத்துப்போம் அதுக்கு பதில் சுண்டக்காவை வாரம் ஒடுக்கா சேர்த்தோம் அப்படின்னா நம்ம வயிற்றுல இருக்கிற பூச்சிகள் அழியும் இந்த டிஷ்க்கு தேவையான உப்பும் பெருங்காயத்தூளும் நான் இப்போ சேர்த்துருக்கேன் இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் வதங்கட்டும் இப்போயே பாருங்கள் சுண்டக்காவோட நிறம் மாற ஆரம்பிச்சிருச்சு க்ரீனாக உள்ளது ஒயிட்டாக ஆரம்பிச்சிருச்சு சூப்பராக இருக்குது சுண்டைக்காலில் கால்சியம் நிறைய இருக்கனால நம்ம போனுக்கு ரொம்ப நல்லது இப்போ இது கூட காஞ்ச மிளகாவும் தக்காளியும் சேர்த்து இன்னொரு ரெண்டு நிமிஷம் வதக்கிக்கலாம் அவ்வளோதான் இப்போ இது கூட புளி சேர்த்து நான் ஆஃப் பண்ணிடுறேன் இது ஆறவும் அரைச்சிட்டோம் அப்படின்னா நம்மளோட துவையல் ரெடி அரைச்சி எடுத்தாச்சு ஒரு ஆரோக்கியமான துவையல் ரெடி ஆயிடுச்சு இதை நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள் எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்க்ரைப் பண்ணுங்கள் Thank you.